ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கனி வேர்ல்டு சேனலில் இன்றைக்கி நம்ம ஸ்ரீ சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்திருக்கோங்க. இன்றைக்கி நம்ம இங்கேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வந்தாலே ஆஃபர் தாங்க. நம்ம ஸ்ரீ சாய்ராம் எலக்ட்ரானிக்ஸில் நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன்னாங்க. என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போய் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, உண்மையாகவேங்க யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஜஸ்ட் 24 இன்ச் டிவிலேருந்து 85 இன்ச்சஸ் டிவி வரைக்குமே பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட வந்து கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு வந்து வாரண்டி கேரண்டியோடு வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ஸ்பெஷல். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே வந்து கொடுக்குறாங்கங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. உங்களுக்கு டிவி என்ன ஒருத்தோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ப்ராடக்டை தான் வந்து இவங்க நம்மளுக்கு வந்து ஆஃபராக வந்து கொடுக்குறாங்க. எல்லாமே வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போறோங்க. நம்ம திருப்பூரையே கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கடைன்னா நம்ம தம்பியோட கடை தான் சொல்றாங்க. யார கேட்டாலும் உங்களை தான் சொல்றாங்க. சொல்லுங்கப்பா, உங்க கடையோட பேர் என்ன? நீங்க என்ன மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஷாப் நேம்? பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா ஹைசன் ஸ்மார்ட் டிவி. வாங்குற எல்லா டிவிக்குமே 2 வருஷம் வாரண்டியோட தரோம். ஓகே, எல்லா டிவிக்குமே ஆல் ஓவர் தமிழ்நாடு கேஷ் ஆன் டெலிவரி மீனா பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஜிபேல அமௌண்ட் போடுங்க, அப்பதான் டிவி அனுப்புறங்கிற பேச்சே கிடையாது. நம்மள்ட்ட வீட்டுக்கு போய் மாட்டின பிறகு காசு. வாவ், இதெல்லாம் சூப்பர்ல. சூப்பர் சூப்பர். அதனாலதான் உங்க கடை தேடி வராங்க. ஓகே ஓகே. ஏன்னா நம்ம கூகுள் அடிச்சாலுமே உங்க கடை தான் வந்து முன்னாடி நிக்குது. ஏன்னா வந்து சர்வீஸும் நல்லா பெஸ்டா பண்ணி 2 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன். எல்லா கடையுமே வாரண்டி கார்டுங்கிறதுல கொடுக்கவே மாட்டாங்க. நான் வாரண்டி கார்டோட தரேன். ஓகே, நம்ம ஓன் அசெம்பிளிங் பிராண்ட். 2 வருஷம் வாரண்டியோட தரேன். வித் வாரண்டி கார்டுக்கு பில் எல்லாமே கொடுத்துருவேன் நானு. ஓ, வாரண்டி கார்டுக்கு பில் எல்லாமே வாரண்டி கார்டு கொடுத்துருவேன், பில்லு கொடுத்துருவேன் வாங்குற டிவிக்கு. ஓகே, நம்ம கிட்ட என்ன பட்ஜெட்ல இருந்து நம்ம டிவி பார்க்கலாம்? 5000 ரூபாயில இருந்து இருக்கு. 5000 ரூபாயில இருந்து என்ன இன்ச்சஸ்ல இருந்து? 24 இன்ச் டிவி 5000 ரூபாய். 1 இயர் வாரண்டி, சர்வீஸ் வாரண்டி. ஏன்னா 24 தான் ஷாப்பை விசிட் பண்ணி தான் வாங்க முடியும். அதே 32 இன்ச்சஸ்ல இருந்து எடுத்துட்டீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேன். 32 இன்ச்சஸ் இப்ப தீபாவளி ஆஃபர் பாத்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் ஸ்மார்ட் டிவி ஒன்னு, ஒரு ஸ்டெபிலைசர் ஒன்னு, ஒரு வால் மவுண்ட் ஒன்னு, ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒன்னு. இந்த மூணுமே சேர்த்து நான் 10500 ரூபாய்க்கு தரேன். இந்த மூணுமே சேர்த்து 10500 ரூபாய். வாவ், சூப்பர்ல. அடுத்து 43 எடுத்துட்டீங்கன்னா ஃபுல் HD ஸ்மார்ட் டிவி வெறும் 15500 ரூபாய்க்கு, ஒரு வால் மவுண்ட், ஸ்டெபிலைசர், ப்ளூடூத் ஸ்பீக்கர். ஓகே. அடுத்து 43 இன்ச் 4K போயிட்டீங்கன்னா 43 இன்ச் 4K டிவி எடுத்துட்டீங்கன்னா கிறிஸ்டல் கிளியர்ல வந்துரும் உங்களுக்கு எல்லாமே. இது ஒரிஜினல் கிளியரா இருக்கு. பாத்தீங்கன்னா 3D சப்போர்ட்டோட வந்துரும். அந்த கிளாரிட்டி பாத்துக்கோங்க, அந்த லீஃபோட கிளாரிட்டி முதற்கொண்டு எல்லாம் பர்ஃபெக்ட்டா எடுத்து கொடுத்துரும். ஹை ரன் வேரியன்ட் இது பாத்துட்டீங்கன்னா வெறும் 17500 ரூபாய்க்கு ஒரு வால் மவுண்ட், ஸ்டெபிலைசர், ஒரு சவுண்ட் பார் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இதுலயே ஒரு காம்போ ஆஃபர் வச்சிருக்கோம். இப்ப தீபாவளிக்கான நான் அத நானே கேட்கலாம்னு நினைச்சேன். அந்த காம்போ ஆஃபர்னு போயிட்டீங்கன்னா 43 இன்ச் டிவி ஒன்னு, ஒரு ஸ்டெபிலைசர், வால் மவுண்ட், ஒரு பிரீத்தி க்ரோன் மிக்ஸி ஒன்னு, ஒரு 5.1 ஹோம் தியேட்டர், ஒரு 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் எல்லாம் சேர்த்து தரோம். நிஜமாவே தராங்க. இது எப்ப இருந்து கொடுக்க போறீங்க? இந்த தீபாவளி ஆஃபர் நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க. நவம்பர் என்ன டேட்ல இருந்து என்ன டேட்? 15th ல இருந்து நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க. 15th ல இருந்து உங்களுக்கு நவம்பர் 5 வரைக்கும் சூப்பரான ஒரு மெகா ஆஃபர் தான். சூப்பர் டூப்பர் ஆஃபர் தான் இது. சூப்பர். நம்ம திருப்பூருக்கு கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி கூட வாங்கலாம். விசிட் பண்ண முடியாதவங்க தாராளமா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. என்ன வேற ஏதாவது டிவி பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் இருக்குது? 55 இருக்குது, 65 இருக்கு, 70, 75 எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. 32 இன்ச்ல இருந்து 75 இன்ச் வரைக்கும் ஆண்ட்ராய்ட் டிவி வச்சிருக்கோம். வாங்குற எல்லா டிவிக்குமே 2 வருஷம் வாரண்டியோட தரோம். வாங்குற எல்லா டிவிக்குமே காம்போ ஆஃபர் இருக்கு. 32 இன்ச்சஸ் காம்போ ஆஃபர்னு எடுத்துட்டீங்கன்னா 32 இன்ச் ஸ்மார்ட் டிவி ஒன்னு, ஸ்டெபிலைசர் ஒன்னு, ஒரு சவுண்ட் பார் ஒன்னு, வால் மவுண்ட். இது இந்த காம்போ எடுத்தீங்கன்னா 10500 ரூபாய். இதுல இன்னொரு காம்போ இருக்குது. வெறும் 11500 ரூபாய்க்கு 2 பர்னர் அடுப்போட தரேன் நானு. அப்படியா? 32 இன்ச் டிவி, வால் மவுண்ட், ஸ்டெபிலைசர், 2 பர்னர் அடுப்பு வெறும் 11500 ரூபாய். ஸ்டவ் பாத்துறலாமா? பாத்துறலாம் பாருங்க. ஓகே. ஏய், கிரீன்ஸ் பிராண்டட் தான் கொடுக்குறாங்க. 2 வருஷம் வாரண்டி. நீங்க வாங்குற அடுப்புக்கு 2 வருஷம் வாரண்டியோட தான் இருக்கு. பாருங்க, டிவி வாங்குனீங்க அப்படினா கிளாஸ் டாப் நார்மலா கிடையாது, எல்லாமே கிளாஸ் டாப் தான் நம்ம கொடுக்கறது. ஓகே. ஏய், நல்ல சவுண்ட். அது கிளாஸ் டாப் தான். ஏன்னா கிரீன்ஸ் எஃப்ஐ வந்து ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு பிராண்டுங்க. நான் நிறைய வீட்ல இத நான் பாத்துர்க்கேன், நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். 32 இன்ச் 11500 ரூபாய்க்கு வாங்குனீங்க, இந்த அடுப்போட வாங்கிக்கலாம். 43 இன்ச் 20000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 5 பொருளோட சேர்த்து தரேன். 5 பொருள். ஓ, 5 பொருளோட. சூப்பர் சூப்பர். ஒரு இன்ச் அடுப்பு ஒன்னு, ஒரு பிரீத்தி க்ரோன். இது பாத்தீங்கன்னா ஆன்லைன் பிரைஸே பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் வருது. 5000. இது நான் உங்களுக்கு ஒன்னு கொடுக்கிறேன். தெரியும். ஆமா, ஏன்னா இந்த கலர் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது வந்து பர்பிள் கலர் மெயின் எல்லாரும் கேக்குறது. அதான் ட்ரெண்டிங் கலர் கூட. அப்புறம் 5.1 ஹோம் தியேட்டர் டார்கெட் பிராண்ட்ல ஒரு ஸ்டெபிலைசர், வால் மவுண்ட், 5 பொருள் சேர்த்து 20000 ரூபாய்க்கு தராங்க. 20000 5 பொருளுங்க. அதுக்கு மேல 1 ரூபாய் கொடுக்க வேணாம், வெறும் 20000 ரூபாய். ஓகே. இதெல்லாம் நம்ம சேனலுக்காக கொடுக்கக்கூடிய ஆஃபர். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாக்குறவங்களுக்கு இந்த இது கொடுக்குறாங்க. மறக்காம இதெல்லாம் நம்ம சேனலுக்காக கொடுக்குற ஆஃபர். ஆமாங்க. இப்போ உங்க சேனலை பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த இது உங்களுக்கு காம்போ ஆஃபரோட எடுத்துக்கலாம். ஓகே ஓகே. இந்த 5 பொருளுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20000 ரூபாய்க்கு. ஆனா வந்து ஒரு டிவி என்ன இன்ச்சுப்பா சொன்னீங்க? 43 இன்ச்சஸ். 43 எல்லாம் நானே எங்க ஊர்ல வாங்கிருக்கேன்ப்பா. நான் வாங்குனதே பாத்தீங்கன்னா ரேட் ஜாஸ்தியா தான். நம்ம கிட்ட அப்படியே அந்த ரேஞ்சுக்கு வாங்குறது. அப்படியே காம்போ ஆஃபருங்க. பாதிக்கு பாதி வெளி மாதிரி. எப்படி உங்களால இந்த மாதிரி கொடுக்க முடியுது? இது நம்ம ஓன் அசெம்பிள் பிராண்டுங்க. 2 வருஷம் வாரண்டியோட தரேன்.
இப்ப தீபாவளி ஆஃபர்னால இந்த பிரைஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. இந்த மெகா ஆஃபர், இந்த சூப்பர் டூப்பரான ஆஃபரை வந்து மிஸ் அவுட் பண்ணாதீங்க. கண்டிப்பா வந்து நம்ம ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே ஆஃபர் வந்து கொடுக்குறீங்க. இது வந்து நம்மளுக்கு 15ஆம் தேதி, உங்களுக்கு வந்து அக்டோபர் 15ல இருந்து நவம்பர் 5 வரைக்குமே இந்த ஆஃபர் வந்து இருக்குது. நீங்க எப்ப தீபாவளி முடிச்சு கூட வந்து வாங்கிக்கலாம். நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் வச்சிருக்கோங்க, தீபாவளி ஆஃபர். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆஃபர் கேட்காதீங்க, ஆஃபர் வந்து முடிஞ்சிடும். ஏன்னா நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க, செமையா இருக்குது. உண்மையாவே இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் தான் நம்ம நம்பர், கால் பண்ண சொல்லுங்க. ஓகே. எனி டைம் நைட் காலையில 10ல இருந்து நைட் 10 மணி வரைக்கும் எப்ப கால் பண்ணாலும் நான் அட்டெண்ட் பண்ணி எல்லா டீடைல்ஸும் கொடுத்துருவோம். கண்டிப்பா. நீங்க வாங்கக்கூடிய ஐடியால இருக்கீங்க, நீங்க வந்து டீடைல்ஸ் கேட்கணும் அப்படின்னா தாராளமா வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்போட அட்ரஸ், டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கேன், நீங்க பாத்துக்கோங்க. 50 இன்ச்சஸ் ஒரிஜினல் 4K டிவி வேற 23,000 ரூபாய்க்கு தரங்க. 2 வருஷம் வாரண்டி. ஒரிஜினல் 4K 50 இன்ச்சஸ். எப்படிப்பா இந்த ரேட்? 2 வருஷம் வாரண்டி இதுக்குமே. ஒரிஜினல் 4K 3D சப்போர்ட்டோட வந்துரும். உங்களுக்கு கலர் வேரியன்ட் பாத்துக்கோங்க. பியூர் ஐபிஎஸ் பேனல், மெட்டல் பாடி. இது டிவி நான் வாங்கிருக்கேன், 50,000 வாங்கினேன், மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. இது பாத்தீங்கன்னா வெறும் 23,000 ரூபாய். இதுல கூகுள் டிவின்னு எடுத்துட்டீங்கன்னா 25,000 ரூபாய். Webos எடுத்தீங்கன்னா 27,000 ரூபாய். அவ்வளவுதான். ஆமாங்க, 2,000 டிஃபரன்ஸ் வரும். சூப்பர். இந்த டிவி 50 இன்ச் வாங்குறவங்களுக்கு Zephronix பிராண்ட்ல ஒரு சவுண்ட் பார் கொடுக்குறீங்க, ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட். எல்லாமே பிராண்டட் தான் கொடுக்குறாங்க. பாருங்க, வால் மவுண்ட் எல்லாமே உங்களுக்கு பிராண்டடா வந்து கொடுக்குறாங்க. ஸ்டெபிளைசருமே பாத்தீங்கன்னா V-Guardல கொடுக்குறாங்க. சூப்பர்ப்பா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு காம்போ தான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய காம்போ வச்சிருக்கோம். அப்படியே 50 இன்ச் டிவி ஒண்ணு, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் TCL பிராண்டோட வாஷிங் மெஷின். இதுவா? அடடடடா, சூப்பர். 50 இன்ச் டிவி ஒண்ணு, 6 கிலோ TCL பிராண்டோட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். வெறும் 35,000 ரூபாய் தரேன். 35,000 ரூபாய்க்கு இந்த வாஷிங் மிஷின் மட்டும் வெளிய வாங்குனீங்கன்னா 18,000 ரூபாய். ஏன்னா TCL பிராண்ட் வந்து ஆன்லைன்ல செக் பண்ணிக்கோங்க. இது 18,000. டிவி ஒரு 23,000 ரூபாய் வரும். ஓகே. உங்களுக்கு இதுலயே 50,000 ரூபாய் வந்துரும். ஆனா நான் அப்படியே காம்போ ஆஃபர்ல வெறும் 35,000 ரூபாய் தரேன். எப்படி இப்ப இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் எல்லாமே நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறோம். தீபாவளி ஆஃபருக்கு வெறும் ஹோல்சேல் பிரைஸ். உங்களோட திருப்பூர்ல இந்த ஒரு பிரான்ச்ல இருக்கா? எப்படிப்பா? நம்ம திருப்பூர்ல இருக்குங்க, சென்னையில இருக்கு, காஞ்சிபுரம்ல இருக்கு. 3 ஷாப் இருக்குங்க. 3 ஷாப் இருக்குதான். நீங்க சென்னையில இருக்கறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அங்க விசிட் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க அவங்களோட கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே எல்லா டீடைல்ஸ் கொடுத்துருவாங்க. ஒரு தமிழ்நாடு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுக்குறாங்க. மெயின் நம்ம ஹெட் ஆபீஸ் இங்க தாங்க. இங்க தான் நம்ம எல்லாமே அனுப்புவோம். நீங்க சென்னையில இருக்கட்டும், கன்னியாகுமரியா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் சரி, நான் கேஷ் ஆன் டெலிவரி. ஒரு ரூபாய் நீங்க முன் பணம் கொடுக்க தேவையில்லை. பொழுது டிவி மாட்டி நீங்க எங்க மாட்ட சொல்றீங்களோ மாட்ட நம்பர் கையில காசு கொடுங்க. ஆமா, காசு நீங்க வந்து வீட்டுக்கு வந்து எல்லாம் செட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் காம்போ ஆஃபர் வந்து ஷாப்பை வந்து விசிட் பண்ணி வாங்குறவங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் எல்லாமே கொடுக்குறேன். ஏன்னா இது டிரான்ஸ்போர்ட் பண்றது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க். சோ அதனால ஷாப்பை விசிட் பண்ணி வாங்குறவங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் கொடுத்துறாங்க. ஓ சரி. இந்த காம்போ மட்டும் அதெல்லாம் ஓகே. அது காம்போ ஆஃபர் எல்லாமே காம்போ ஆஃபர்னு போயிட்டீங்கன்னா அந்த 40 இன்ச் 20,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களோ 50 இன்ச் 35,000 ரூபாய்க்கு வாங்குறதா இருக்கட்டும், ஷாப்பை விசிட் பண்ணி வாங்குறவங்களுக்கு இந்த காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க. சூப்பர். செம்ம சூப்பரான ஒரு ஆஃபருங்க. கண்டிப்பா வந்து ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ ரொம்ப ஒரு சூப்பரான வீடியோவா நம்ம பாத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம 5,000 ரேஞ்ச்ல இருக்கிறதெல்லாம் பாத்தலாமா? பாத்துடலாம். 5,000ங்கிறது பாத்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் 4,999. இதுல ஃபுல் HD எடுத்தீங்கன்னா 5,999. ஆமாங்க. அடுத்து 32 இன்ச்சஸ் பேசிக் எடுத்துட்டீங்கன்னா 6,999. அதுல ஆண்ட்ராய்டுன்னு எடுத்துட்டீங்கன்னா 7,999, 8,999, 9,999, 10,999. ஓ 4 வேரியன்ட் இருக்கு. 42லயே 43 இன்ச் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் HD ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி. இது எடுத்தீங்கன்னா வெறும் 15,500 ரூபாய். ஃபுல் HD தான். ஃபுல் HD பாருங்க, அவ்வளவு அழகா இருக்குது. அந்த பூ பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்குது, எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்னு பாருங்க. இது வந்து ஃபுல் HDல தான் வந்து கொடுத்திருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்குது. இது பாத்தீங்கன்னா வெறும் 15,500 தான். 2 வருஷம் வாரண்டி இதுக்கு. ஓகே. இதுல 4K எடுத்துட்டீங்கன்னா 17,500 இருக்குது. Webos எடுத்தீங்கன்னா 19,999ங்க. ஓகே. நீங்க இத பத்தின டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா ஓவரால் நம்ம டீடைல்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். நீங்க இன்னுமே இன்ச்சஸோட டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தாராளமா கான்டாக்ட் நேர்ல வந்து விசிட் பண்றதால பண்ணலாம். கால் பண்ணி கேட்டாலும் நான் டீடைல்ஸ் எல்லாமே சொல்லிடுவேன். ஓகே. 5,000ல இருந்து பார்த்தோம். 50 இன்ச் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். 55 இருக்கு, 65 இருக்கு, 70 இருக்கு, 75 இருக்கு, 85 வரைக்கும் இருக்கு. ஓகே. 55ல நான் 30,000 ரூபாயில இருந்தே கொடுக்குறேன். 3 வேரியன்ட் வச்சிருக்கேன். 30,000 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டு டிவி தரேங்க. 33,000 ரூபாய்க்கு கூகுள் டிவி தரேன். 35,000 ரூபாய்க்கு Webos டிவி தரேன். 65 இன்ச் நீ தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்காத ரேட் வெறும் 44,000 ரூபாய்க்கு தரேன். செம. இவ்ளோ வெரைட்டிஸ் கொடுத்திருக்கீங்க. அதுல 3 வேரியன்ட் வச்சிருக்கேன். ஆண்ட்ராய்டு வச்சிருக்கேன், கூகுள் வச்சிருக்கேன், Webos வச்சிருக்கேன். 70 இன்ச்சஸ் பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு இந்தியால யாரும் கொடுக்காத ரேட்டுங்கா. 70 இன்ச்சஸ் இன்னைக்கு வெளி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு போயிட்டு இருக்கு. வெறும் 52,000 ரூபாய்க்கு தராங்க. அடடடடா, இதெல்லாம் ரேட் செம்மையான ஒரு ரேட்டுங்க. இதெல்லாம் தீபாவளிக்காக தீபாவளி அக்டோபர் 15ஆம் தேதியில இருந்து நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த பிரைஸ்ங்க. ஆமா, தீபாவளி ஆஃபர். வாங்குற டிவி எல்லாத்துக்குமே ஸ்டெபிளைசர் ஒண்ணு, வால் மவுண்ட் ஒண்ணு, ஒரு சவுண்ட் பார் ஒண்ணு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஆமா, அதிரடி விலையில தீபாவளிக்கு கொடுக்குறாங்க. அதுவும் நிறைய காம்போஸோட கொடுக்குறாங்க. அதுதான் வந்து ஸ்பெஷல். மெயினா வந்து வாஷிங் மிஷின், அது வந்து எனக்கு உண்மையாவே அந்த ஆஃபர் வந்து அவ்வளவு பிடிச்சிருக்குது. அது உங்களுக்கு TCL பிராண்ட்ல வந்து கொடுத்திருக்காங்க. அதுவும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இந்த ஆஃபர்ல எதுக்கெல்லாம் உங்களுக்கு வருங்கிறத
தாராளமா வந்து உங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஆஃபர். டிவி ஷோரூம்ல இப்படி ஒரு வாஷிங் மிஷின் பாக்குறது எனக்கு உண்மையாவே சர்ப்ரைஸா தான் இருக்குது. இப்ப இந்த ஆஃபர் வந்து நமக்கு ஷாப்புக்கு வந்தா மட்டும் போதும். கனி பிளாக்ஸ் பார்த்துட்டு ஷாப்புக்கு வந்தா மட்டும் போதுங்க. 35,000 ரூபாய்க்கு 50 இன்ச் டிவி ஒண்ணு TCL பிராண்டோட 6 கிலோ வாஷிங் மிஷினோட நீங்க போய்க்கலாங்க. ஓகே, சூப்பரான ஒரு மெகா சூப்பர் டூப்பர் ஆஃபருங்க. இந்த ஆஃபர் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னா எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லாருக்குமே ஷாப் திருப்பூர் ஷாப்பை வந்து விசிட் பண்ணி வாங்குற எல்லாத்துக்குமே இந்த வாஷிங் மிஷின் ஆஃபர் காம்போ இருக்கு. ஆமாங்க, ஏன்னா வந்து விசிட் பண்ணாலே இது கிடைக்குதுங்க. ஏன்னா வந்து ஆன்லைன்ல வந்து குடுக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா வந்து டிரான்ஸ்போர்ட்ல கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நான் பொறுத்து ஏத்துக்க முடியாது. அதனால நீங்க வர்றீங்க ஒரு நீங்க ஆட்டோல வரலாம், கார்ல வரலாம், உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க வந்த கையோட எல்லா ஆஃபரையும் காம்போவோட நீங்க அள்ளிட்டு போகலாம். ஏன்னா அவ்வளவு ஆஃபர் வந்து கொடுத்திருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்திருக்காங்க. உண்மையாவே எனக்கு அந்த ஒரு ஆஃபர் ரொம்ப பிடிச்சது. இந்த 20,000 ஆஃபர் ரொம்ப பிடிச்சது. அதுக்கு அடுத்த ஆஃபர் அப்படின்னா இது இந்த TCL வாஷிங் மிஷினோட கொடுக்குறீங்க பாத்தீங்களா, இந்த ஆஃபரை அடிச்சுக்கவே முடியாது. சூப்பரான ஒரு ஆஃபரு. நம்ம திருப்பூர்ல இருக்கக்கூடிய பிரான்ச்ல இந்த ஆஃபர் வந்து போயிட்டு இருக்குது. சீக்கிரமா விசிட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். நமக்கு நவம்பர் 5 முடிஞ்சிடும். ஆமாங்க, அக்டோபர் 15ஆம் தேதியில இருந்து நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபரை போட்டு. ஆமா, அதனால சீக்கிரமா வந்து உங்க கால் புக்கிங் வந்து பண்ணிக்கோங்க. நீங்க புக் பண்ணி வச்சீங்க, இல்ல அட்ரஸ் டீடைல்ஸ் கேக்குறீங்க அப்படின்னா கூட நீங்க கேட்டீங்க அப்படின்னா உடனே அவங்க எல்லாம் சென்ட் பண்ணிடுவாங்க. லொகேஷன் எல்லாமே ஷேர் பண்ணிடுவாங்க. நீங்க ஷாப் டைரக்டா விசிட் பண்ணி அழகா உங்க ஆஃபர்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இல்லதானா இதுக்கு மேல ஏதாவது ஆஃபர் இருக்கா? அவ்வளவுதான், இப்ப தீபாவளி ஆஃபர் வந்து முடிஞ்சுதுங்கிறாங்க. சூப்பரான ஒரு வீடியோங்க, சாட்டிஸ்ஃபைடான ஒரு வீடியோ தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி மெகா ஆஃபர்லாம் வந்து யாருமே கொடுத்தது இல்ல, நான் பார்த்ததும் இல்ல, நான் வாங்கினதும் இல்ல. எனக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குது. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணும்போது இந்த வீடியோஸ் வந்து அதிக பேருக்கு பகிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால இந்த ஆஃபரை வந்து அவங்களும் பயன்பெறுவாங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். கண்டிப்பா வரக்கூடிய கஸ்டமருக்கு சூப்பர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் தம்பி வந்து ஆமா இந்த காம்போக்கு வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் கண்டிப்பா நான் கட்டாயமா கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதனால வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாக்ல மீட் பண்ணலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.